ஹாய் வணக்கம். நான் உங்களில் ஒருவன் மிஸ்டர் ஞானம். இன்று கிறிஸ்துமஸ் கொண்டாடுற அனைத்து என்னுடைய உறவுகளுக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு இன்றைய இந்த வீடியோ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அவதார் 2. நேற்று நானும் எனது 2 மகன்களுமாக சென்று பார்த்திருந்தோம். 3Dயில் மிக அற்புதமாக இருந்தது. அந்த திரையரங்கு லக்ஸ் ஓடியன் லக்ஸில் பார்த்துருந்தோம். மிக மிக அதை என்ன சொல்கிறது, ஒரு தொழில்நுட்ப ரீதியாக எந்தவித குறைபாடும் அந்த படத்தில் இருக்கவில்லை. ஜேம்ஸ் கமரோடின் எழுதி இயக்கிய அற்புதமான படைப்பு. ஆனால் இருந்தாலும் அந்த முதலாவதில் இருந்த அந்த எனக்கு அந்த அந்த ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சுவாரஸ்யம், வியப்பு அதெல்லாம் இந்த படத்தில் இதில் இருக்கவில்லை. என்ன காரணம் என்று சொன்னால் இது ஒன்று நிறைய எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் எதிர்பார்ப்புக்கு தொழில்நுட்ப ரீதியில் எந்த குறைபாடும் இல்லை. ஆனால் கதை கண்டு வரும்போது அங்கே கதை இருக்கவில்லை. அது கொஞ்சம் ஏதோ கதையை அவ்வளவு பெருசாக இதில் ஈடுபடவில்லை. அது மற்றபடி கடல் சம்பந்தமான அண்ட ஓட்டர் விஷயங்கள் எல்லாம் அருமையாக செய்திருந்தார்கள். மற்றது அதில் நடிக்கும் நடிகர்கள், அதாவது குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால் சிறுவர்கள் மிக அற்புதமாக செய்திருந்தார்கள். இதில் என்ன விஷயம்னு சொன்னால் இந்த படத்தை நீங்கள் கண்டிப்பாக குடும்பத்தோடு சென்று பார்க்கலாம். உங்களுக்கு அதில் எந்தவித ஐயாவும் போலதில்லை, ஒரு பார்க்கக்கூடிய படம். மற்றும்படி நேற்று அந்த படத்துக்கு சென்று என்னுடைய மகன்கள் இருவரும் நல்லா அவர்கள் அந்த படத்தை பார்த்து ரசித்தார்கள். அவர்கள் பிடித்திருக்கு என்று சொல்லிக்கொண்டு வேறு என்ன, கிறிஸ்மஸ் கொண்டாடுறவர்களுக்கு மீண்டும் ஒரு தடவை உங்களுக்கு நத்தார் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்களில் ஒருவர் ஞானம். நன்றி, வணக்கம்.